அன்பான சிம்மராசி நண்பர்களே, மங்களகரமான விகாரிவடம் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தை மாதம் 10ஆம் தேதியன்று அமாவாசை திதியில் ஒளியின் நாயகனான சூரியனின் நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தில், அதாவது வெள்ளிக்கிழமை காலை 9:50 மணிக்கு சனிதேவர் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். அவ்வாறு சனியானவர் இடப்பெயர்ச்சி அடையும் பொழுது பல ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்திக் கொள்வது நிகழ்வு. இந்த சனிப்பெயர்ச்சியினால் சிம்மராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான சாதக பாதங்கள் இருப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய தளத்தில் இருந்து வந்த சனி பகவான் தற்போது உங்களின் ராசிக்கு ரணருண தலமான 6ஆம் இடத்தில் இருக்கிறார். சனி தான் இருக்கும் வீட்டில் இருந்து 3ஆம் பார்வையாக அஷ்டம தலத்தையும், 7ஆம் பார்வையாக அயன சயன போக தலத்தையும், 10ஆம் பார்வையாக தைரிய வீரிய தலத்தையும் பார்வையிடுகின்றார். புதிய எண்ணங்களை செயல்படுத்தும் போது பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு முடிவு செய்யவும். மனிதருக்கு பிடித்த மனைகளை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாருடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். தாங்கள் தொடங்கும் முயற்சிகளில் சற்று சோம்பேறித்தனத்தை தவிர்ப்பதன் மூலம் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மூத்த சகோதர சகோதரிகளின் ஆதரவு சிறப்பாக அமையும். பூர்வீக சொத்துக்களில் ஏதேனும் ஒரு பங்கு தங்களுக்கு உதவிகரமாக அமையும். மற்றவர்களுக்கு உதவும் பொருட்டு ஜாமீன் கையெழுத்து இடுவதை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையிடம் மகிழ்ச்சியான உரையாடல்களை மேற்கொள்வதன் மூலம் குடும்பத்தில் அமைதியான போக்கை கடைபிடிக்க முடியும். எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை தைரியமாக எடுப்பீர்கள். வீட்டுக்கடன் வாங்க நினைத்தவர்களுக்கு உடனடியாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகும். பெண்களை பொறுத்தவரை இதுநாள் வரை இருந்து வந்த திருமண தடை நீங்கி பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். இளைய சகோதரிடம் சமரச போக்கை கடைபிடிக்கவும். சிறு குறு தொழில் செய்பவர்கள் தங்கள் வியாபாரத்தை புதுவகையான விளம்பர யுக்திகளை பயன்படுத்துவதன் மூலம் லாபம் அடைவீர்கள். ஆடம்பர ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். நெருக்கமானவர்களின் மனநிலையை அறிந்து செயல்பட வேண்டிய காலமாகவும் அமையும். தம்பதியர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லவும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் மற்றும் கல்வி தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரிகளை பொறுத்தவரை தொழிற்சார்ந்த புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது மற்றவர்களின் ஆலோசனைகளை பின்பற்றுவது நன்மையை தரும். வியாபாரம் சார்ந்த வெளியூர் பயணங்கள் செல்லும் போது அலைச்சல்கள் அதிகரிக்கும். வேலையாட்களின் பங்களிப்பு தங்களுக்கு சாதகமாக அமையும். கூட்டு தொழில் கூட்டாளிகளிடம் தேவையற்ற மன வருத்தங்கள் ஏற்படும். வர்த்தகம் தொடர்பான முதலீடுகளில் சற்று நிதானமாக கடைபிடிக்க வேண்டும். சங்கம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் அதிகரித்தாலும் அவை மன உளைச்சலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சில சமயங்களில் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை பொதுத்துறைகளில் இருப்பவர்கள் சற்று நிதான போக்கை கடைபிடிப்பது அவசியம். தங்களை விட வயதில் முதியவர்களின் பொன்னான சொற்களை தங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக ஏற்றுக்கொள்வது நன்று. ஆன்மீகம் சார்ந்த பெரிய மகான்களின் தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பூர்வீகத்தில் இதுவரை இருந்து வந்த சஞ்சலங்கள் மறைந்து புதுமை பிறக்கும். வழக்கு தொடர்பான செயல்பாடுகளில் நிதான போக்கை கையாளவும். எதிர்பார்த்த சில பொறுப்புகள் காலதாமதமாக கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்தவரை பயணங்களால் உடற்சோர்வு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சங்கீதம் மற்றும் நாட்டிய கலைஞர்களுக்கு ஏற்றமான காலமாக இது அமையும். பொதுமக்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். எச்சரிக்கையுடன் செயல்படுவதன் மூலம் வம்பு வழக்குகளில் ஈடுபடாமல் இருக்கலாம். பயணங்களில் சற்று எச்சரிக்கை மிகவும் அவசியம். மாணவர்களை பொறுத்தவரை உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். இவர்களின் தனித்திறமை வெளிப்படுத்துவதற்கான சூழல் அமையும். தொழிற்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உடனடி வேலைவாய்ப்பும் அமையும். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பாராட்டுகளையும் பரிசுகளையும் அள்ளி குவிப்பீர்கள். பொதுநல பணிகளில் ஆர்வமுடன் பங்கேற்று பயிற்சிகளை சிறப்பாக நிறைவு செய்வீர்கள். உடல் பலம் அதிகரிப்பதற்கான செயல்பாடுகள் வெற்றியை தரும். பிறமொழி பாடங்களை முதன்மையாக எடுத்துக்கொண்ட மாணவர்கள் சிறப்பான மதிப்பெண்களை பெறுவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு மனதில் இருந்து வந்த பல குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பாதியில் நின்று கொண்டிருக்கும் பல வேலைகளை சிறப்பாக நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான காலமாக இது அமையும். தலைமை அதிகாரிகளால் சில அனுகூலமான சூழல் உண்டாகும். தற்காலிக ஊழியர்களுக்கு உத்தியோகத்தில் நிலைமை மாறும். பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்தி எண்ணிய இலக்கை அடைவீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பணி நிமித்தமாக வெளியூர் செல்வதற்கான சூழல் அமையும். விவசாயிகளை பொறுத்தவரை குறைவான விளைச்சல் இருந்தாலும் வருமானம் தொடர்பான சிக்கல்கள் குறைவாக இருக்கும். குத்தகை தொடர்பான மனை மூலம் லாபம் அதிகரிக்கும். கால்நடை தொடர்பான புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் அல்லது நிலங்கள் வாங்குவதற்கான கடன் உதவிகள் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் அமையும். தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்ப்பதன் மூலம் உங்கள் மீதான அவப்பெயரை தவிர்க்கலாம்.
மொத்தத்தில் இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கங்களுடனே காணப்படும். வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.